please come and join with us. You have a lot of games today, so no worries whether you are Shishava, Indian, never anything, anyone. Please come and join with us. හොඳයි තරග කොන්දේසිය මෙහෙමයි කොළ මොවිඩ තියන්න ඕනේ. හොඳයි. ඒ නිසා පූර්ණ පොල්ලත්ත නිමා කරන්න ඕනේ. ඒකයි අදහස. තුනෙන් වියලා දෙකෙන් මොවිඩ තියන්න ඕනේ. පොල්ලත තියෙන්නේ 8යි. මෙතන 9ක් ඉන්නවා. අපායට ගියත් කලින් යන්න ඕනේ. එක්කෙනෙක්ට අහි වෙනවා. හරිද? දුවලා ගිහලා ඉස්සලා පොල්ලත්ත ගන්න ඕනේ. 1යි 2යි 3යි තරඟේ ආරම්භ වුණා. අන්න පොරකරම පොල්ලත්තයි පොල්ලිත්තක් අයින් වුණාද? කමන්නේ. අපල සනාරය දෙන වැඩේ ඉන්න අය. ඉක්මනට ඉවට මදි ලස්සන්ට යන්න ඕනේ. ලස්සන්ට යන්න ඕනේ. இலைய பின்னணும் கேம் யார் ஃபர்ஸ்ட் பின்னி முடிக்கிறாங்களோ அவங்க வின்னர் எவ்வளவு ஃபாஸ்டா பின்னுவாங்க சூப்பர் சூப்பர் මං ඉන්න තැනට හරි ඒකම මතක් කරනවා ප්‍රධාන இவங்க நல்லா பிராக்டீஸ் இருக்குன்னு நினைக்கிறேன் சூப்பரா பண்ணிட்டு இருக்காங்க Bank of Ceylon ජාතිය මහා පහන් ටැවර් IFS International Food Solution ආදරේ මතක් කරනවා Mr. Manoj General Manager IFS thank you sir thank you very much for supporting we have a big thing in near future so please support பின்னிட்டாங்கப்பா பின்னிட்டு கொண்டு போனாங்க බලමු අපි කවුද ජයග්‍රහණය කරන්නේ அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்களுக்கு இங்க බලන්න මේ පොල්ලතු හරිද කියලා වීල තියෙනවා මෙයා එකට ආවේ මෙයා දෙකට ආවේ මෙයා ஏற்கனவே 3 பேர் ஓடி போயிட்டாங்க பண்ணிட்டு මෙයා හොරාට මඩක් කියන්න ඇවිල්ලා පොඩ්ඩක් ඉවරුණා නේ chicken නේ මේ fish fish right what about this one this one same fish this one 15 నికాలనరా ఇది ఫిష్ అంట ఇది వద్దా ఓకే කොහොමද චතුරාර්ය මිනි පීසා මාදිරි සූර්ය වස්තු දාණයක අපිට අපිට කරුණාව ගෞතම ගොඩක් ඉන්නවා spinach and feta here. Okay. We've got the cinnamon roll with the caramel classic coconut, and then we have chocolate roll. Okay, these are homemade. Homemade. All homemade. And we've got fresh සීසල් වලට හිතතුව වයින් ලෝකේ ඒක වලනික පොඩයක් අද්දතුව We've got tamarind and bigarad. Passion fruit is on its way. பில்லோ ஃபைட் பேசிக்கலி எப்படின்னா மேலே உட்காந்துக்கிறாங்க மேலே உட்காந்துட்டு 2 பேர் பில்லோ வச்சு ஃபைட் பண்ணுறாங்க யார் கீழே விழுதுறாங்களோ அவங்க அவுட்டு ஸோ அடுத்ததாக இப்போ யாராவது ஏறுவாங்க நான் காமிக்கிறேன் இப்போ ஏறிட்டு இருக்காங்கல்ல இந்த மாதிரி ஏறி இதில் உட்காருவாங்க இது ஸ்ரீலங்கன் கேம்னு நினைக்கிறேன் நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன் இந்த மாதிரி கேமு கையில் பில்லோ வச்சுட்டு இட்ஸ் கோயிங் டு ஸ்டார்ட் நவ் ஸோ யார் கீழே விழுறாங்களோ அவங்க அவுட் ரெடி இப்போ ஸ்டார்ட் ஆக போகுது ரெடி ஸ்டார்ட் ஆக போகுது அடி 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 அவனே வந்துட்டான் அவனே வந்துட்டான் இது ஒரு சான்ஸ் தானா ஒரு சான்ஸ் இந்த பக்கம் வருவாங்க இப்போ செம்மையாக அடிக்க போகிறாங்க அடித்தா யார் கீழே வர்றாங்களோ அவங்க தான் அவுட்டு அடி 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 அடிச்சவன் தான் கீழே வந்துட்டான் ஸோ இவர் தான் வின்னர் Thank you.
ஆனால் பசங்க வந்து விடாமல் ஆடிட்டு இருக்காங்க. இதுதான் கேரளா ஸ்ரீலங்கா ட்ரெடிஷன் டான்ஸு. சூப்பராக இருக்குது. ஆனால் செம மழை பிச்சு கொட்டுது. டென்ட்டுக்குள்ளே இருக்கோம். வெளியே செம மழை அப்படின்றதுனால நிறைய ப்ரோக்ராம் வந்து இங்கே ஸ்பால் ஆகுது. ஃபுட்டு டோக்கன்ஸ் வந்துட்டு இருக்காங்க லஞ்சுக்காக. இது வந்து அவங்களே ஆர்கனைஸ் பண்ணி தராங்க. அப்போ எல்லாருக்கும் ஃப்ரீ டோக்கன்ஸ். ஸோ நம்ம வாங்கிட்டு நம்ம அங்கே போய்ட்டு சாப்பிட வேண்டியது தான். அங்கே போயிட்டு என்னென்ன இருக்குது ஃபுட்டுன்னு பார்க்கலாம். நம்மளுக்கு அவ்வளோவா தெரியல. ஆனால் அவங்க வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக பார்த்துட்டு இருக்காங்க. சூப்பராக ஆடிட்டாங்க. ஏதோ ஒரு ட்ராமா பண்றாங்க. எதை பற்றியான ஒரு ட்ராமான்னு தெரியல. காமெடியான ஷோ நினைக்கிறேன் இது. சரிங்க பாருங்க. Participation. The challenges that they take. Sanuti Bandara, Kashi Velki Jaisekar, Sanya Chenara. These 6 kids, please come to the stage. Ready?
register වෙන්න ඔය ඉන්න කෙල්ල ටිකයි ගොල්ලෝ ටිකයි පරිස්සම් වෙන්න අර පම්පෝරි යනක කොහොමද ඔය ලෑස්ති වෙලා ඉන්න හාමියත් එක්කම ඔක්කොම ලෑස්ති කරලා දෙනවා නම දන්නේ නැහැ අපේ සුබන් රසුන්නාගේ ෂොප් එක ඉතින් the hub all drinks and shorties they already සම්බන්ධ වෙනවා. ஸோ இந்த மாதிரி ஒரு டோக்கன் கொடுத்துருக்காங்க சாப்பாடுக்கு நம்ம வாங்கிட்டு கிளம்ப வேண்டியது தான். மழை பெய்யுது ரொம்ப, இங்கே இருக்க முடியாது. ஈவினிங் இன்னொரு ப்ரோக்ராம் இருக்குது அப்படின்றதான் நம்ம அங்கே போக வேண்டியது இருக்குது. ஸோ வீட்டில் போயிட்டு நம்ம ரெடி ஆகிட்டு கிளம்ப வேண்டியது தான். ලංච් එක ගන්න මතක් කරන ගම සජි ලෑස්ති කරන්න ඔය අයිස්ක්‍රීම් වල ඔය තියෙනවා ඔක්කොම දෙන්න කන්න බොන්න දෙන්න හැමෝම ப்ளீஸ் இந்த பேக் வாங்கணுமா கிளம்பணுமான்னு. இது வந்து ஸ்ரீலங்கன் ஸ்டைல் பிரியாணி இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், அப்படிதான் நினைக்கிறேன். அதான் இருக்கு. ஸோ பிரியாணியும் கறியும் இருக்குது. வாங்கிட்டு கிளம்ப வேண்டியது. මරු සංගය අස්සට කරගෙන යනවා දැක්කා ඕම නාගෙන ගලව නේද කොට ඕනේ ඔව් නැත්නම් අපිට මේක ඉවර කරන්න බැරි වෙනවා ඔව් අමි දෙමින් එපා වැඩි හොඳේ අවුලක් නැහැ අමි දෙමුණට සමන්නේ මයික් එක දෙන්න බලන්න ඉස්සුළු අයියා කියන්නේ සිගිති අවුරුදු කුමරිය චතුරාංග ස්ථානගත වෙලා තියෙනවා මේ ප්‍රධාන වේදිකාව උඩ. ඉතින් පළවෙනි තරගකාරිනිය හරියටම මයික් කරලා පොඩ්ඩයි උදනේ. මයික් දෙකයි. මයික් දෙකක් ගෞරවනීය විනිශ්චය මණ්ඩලය අපක්ෂපාතී විනිශ්චය මණ්ඩලය ව්‍යවස්ථා කරගෙන විනිශ්චය මණ්ඩලය සූදානම් අපි සූදානම් තරගය ආරම්භ කරන්න. ඉතින් තවම දිවාරයට අපිට ඕන තරම් අපි කාර්යාලයට ඉතින් ඉන්නේ ඔබගේ දිවාර කොහොමද ගන්න. ඉතින් අර චතුරාංග කිව්වා වගේ තියෙන්නේ අපි හැමෝම ඇවිල්ලා ඉතින් විනෝද වෙන්න ගන්නකොට තමයි Mrs. Dimple Deepak, Mrs. Damini Ramanjolu, Mrs. Farah Tyrant from BOC. 3 of them are from independent school. ஸோ நம்ம ஃபுட்டு வாங்கியாச்சுங்க. இங்கே இருக்கிற ப்ரோக்ராம்ஸ்லாம் நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஐ திங்க் வி ஹாவ் டு எண்ட் திஸ் வீடியோ ஹியர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கோகுலம்மா வ்ளாக்ஸு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் உங்கள் எல்லோரும் சந்திக்கிறேன். அண்டில் தென் சனிதா சைனிங் ஆஃப்.